மாலை 4 மணி வரை மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் இன்று 14 மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையில் மாலை 4 மணி வரை லேசான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் லிபிகா. லிபிகா, எந்தெந்த 14 மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது? விவரங்கள். தென்னிந்திய கிழக்கு கடலோர பகுதிகளை ஒட்டி ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக ஏற்கனவே சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் விடுத்திருந்தது. இந்த நிலையில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு இன்று மாலை 4 மணி வரை தமிழகத்தில் 14 மாவட்டத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒரு தகவலை கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக காஞ்சிபுரம், திருவள்ளூர், நாகப்பட்டினம், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, ராமநாதபுரம், சென்னை, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சேலம், திருவாரூர் ஆகிய 14 மாவட்டங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக புதுவையிலும் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில்